Good morning students, today we are going to see about the topic is linkage. William Berson and Reginald Punnett, C. Punnett in 1906 reported the linkage in sweet pea, that is Lathyrus odoratus. So Lathyrus Patani Thalathala vandhu paathina avar vandhu the linkage kandupidichirukkaru. They crossed one homozygous strain of sweet pea, they are having purple flowers varumbodhu capital P and long pollen grains varumbodhu capital L capital L, okay. With another homozygous strain having red flowers varumbodhu small p and with round pollen grains varumbodhu small l. The rendu vyathyasamana characters ulla flowers and pollen grains vandu cross pannirukkar homozygous condition irukkumbodhu all the F1 progenies vandu paathina purple flowers long pollen grains appo F1 generation appo gamete pirichittu neenga F1 generation la paakumbodhu avarku F1 generation la purple flower with long pollen grains kadichirukku that is capital P capital N and small p small l, okay, was dominant over the red flower and round pollen, okay. So when they cross F1 with the double recessive thirupana pandranna in the F1 generation e kadachidhu idha vandu double recessive parent small p small n small p small l kuda cross pannumbodhu that is chest cross pannumbodhu in result F2 progenies did not exhibit 1:1:1:1. neenga erkane mendel oda ratios paathirupinga dibrid test cross ratio tribrid test cross ratio ellame ratio eppadi vandirukona 1:1:1:1 vandirukom 25% ellame vandirukom ana ivaru ratio vandu paathina inda ratio vandu expect avala did not exhibit 1:1:1:1 ratio. Appo what is the ratio obtained by linkage by birds nu solumbodhu 7:1:1:7 vandirukku our expected ratio according to F1 plants is crossed with double recessive test cross பண்ணும்போது 1:1:1:1 எல்லாமே ஈக்குவல் ப்ரொபோர்ஷன்ஸ்ல வந்திருக்கும் அக்கார்டிங் டு மெண்டல் ஆனா இங்க வந்து பார்த்தா எக்ஸ்பெக்டட் ரேஷியோ இது வரல 7:1:1:7 வந்திருக்கு வித் இன்டிபெண்டன்ட் அசைன்மென்ட் ஓகே சோ கிரேட்டர் நம்பர் ஆஃப் frequency பார்த்தா F2 ல வந்து ஆட் பர்பிள் फ्लावर அப்ப பர்பிள் फ्लावर வந்து பார்த்தா கிரேட்டர் நம்பர் ஆஃப் frequency 44 வந்திருக்கு 44% and long pollen and long pollen grains and or red flower with round pollens vandu 44% appo parents oda characters ipo parunga purple flower long pollen vandu 44% and next one is red flower round pollen vandu paathina it having a 44% appo F2 vandu paathina greater frequency vandirukku so they conclude that genes for purple color and long pollen grains and genes for red color round pollen grains were found close together in the same homologous pair of chromosomes ellam ore homologous pair of chromosome it is close together, okay. These genes do not allow them to be separated. எல்லாம் செப்பரேட் ஆகல இதோட பண்புகள் அப்படியே எக்ஸ்பிரஸ் ஆயிருக்கு பேரண்டலோட கேரக்டர்ஸ் இந்த பேரண்டலோட கேரக்டர்ஸ் 44% வந்து இந்த பேரண்டலோட கேரக்டர்ஸ் 44% அப்போ 88% ஆஃப் பேரண்டல் கேரக்டர்ஸ் வந்திருக்கு அங்கே அதான் மீனிங் வந்து பார்த்தீங்கன்னா டு நாட் தெம் செல் செப்பரேட்டட் ஸோ தி டு நாட் இண்டிபெண்ட் ஸோ தி டு நாட் இண்டிபெண்ட்லி ஆசார்ட் ஓகே இப்போ இந்த இடத்துல மீனிங் பாரு தி டு நாட் இண்டிபெண்ட்லி அசார்ட் மீன்ஸ் திஸ் டைப் ஆஃப் டெண்டன்சி ஆஃப் ஜீன்ஸ் டு ஸ்டே டுகெதர் டியூரிங் செப்பரேஷன் ஆஃப் குரோமோசோம்ஸ் அப்படியே தனிச்சியாக வந்திருக்கு இப்போ பாரு இப்போ இங்கே 44 88% வந்திருக்குன்னா ரிமைனிங் ரெண்டு பாரு வாட் இஸ் அ கலர் மீன்ஸ் இன் எஃப் டூ ஜென்ரேஷன் பர்பிள் ரவுண்ட் அண்ட் ரெட் லாங் பர்பிள் ரவுண்ட் வந்திருக்கு பர்பிள் வித் ரவுண்ட் போலன் கிரெயின்ஸ் அண்ட் ரெட் ஃப்ளவர் வித் லாங் போலன் கிரெயின்ஸ் இந்த ரேஷியோ ஆஃப் 6% அப்போ 12% வந்து பார்த்தோன்னா திஸ் வீ கால் அஸ் ரீகாம்பினன்ட் ப்ரோஜெனிஸ் அப்போ இன்டர்சேஞ்ச் ஆயிருக்கு ரீகாம்பினேஷன் நடந்திருக்கு ரெண்டு குரோமோசோமுக்கு ரீகாம்பினேஷன் இன்டர்சேஞ்ச் நடந்திருக்கு பர்சன்டேஜ் வந்து பார்த்தோன்னா 68 அண்ட் பேரண்டல் ஃபார்ம்ஸ் அப்படியே வந்து உங்களுக்கு எக்ஸ்பிரஸ் ஆனது பர்சன்டேஜ் வந்து 88% ஸோ தி ரேஷியோ 7:7 அண்ட் இன்பிட்வீன் ரீகாம்பினன்ஸ் வந்து 6:6 வந்து 1:1 ஓகே ஸோ அப்சர்வ்ட் ரேஷியோ 7:1:1:7 அக்கார்டிங் டு மெண்டலோட டைபிரிட் டெஸ்ட் கிளாஸ் ரேஷியோ வந்து 1:1:1:1 எக்ஸ்பெக்டட் ரேஷியோ வரல ஸோ இதை இங்கே லாஸ்ட்ல என்ன சொல்லியிருக்காரு திஸ் டைப் ஆஃப் டெண்டன்ஸ் ஆஃப் ஜீன்ஸ் டு ஸ்டேஜ் உகதர் டூரிங் செப்பரேஷன் ஆஃப் குரோமோசோம்ஸ் ஆர் கால் லிங்கேஜ் இந்த இடத்துல லிங்கேஜ் நடந்திருக்கு செப்பரேஷன் ஆஃப் குரோமோசோம்ஸ் கால்ட் அஸ் லிங்கேஜ் அப்போ அதோட பண்புகள் பேரண்ட்ஸோட பண்புகள் அப்படியே வந்து உங்களுக்கு வந்து என்னது இண்டிபெண்ட்டாக வந்திருக்கு they do not allow them to be separated okay and this we call as linkage ipo ungalku ratio vandu coupling idu vandu paathina coupling aspect solluvanga idu vandu coupling aspect or cis configuration sollalam that is with what ratio 7:1:1:7 okay so it was found in Lathyrus odoratus by William Berson and Reginald Punnett ipo paarenga இதோட கான்செப்டில் நிறைய சொல்லியிருக்காங்க ஜீன்ஸ் லொக்கேட்டட் க்ளோஸ் டுகெதர் அந்த சேம் குரோமோசோம்ஸ் அப்போ ஜீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குரோமோசோமில் சேம் குரோமோசோமில் எல்லாம் இன்னெரிட்டட் டுகெதர்
ஜீன்ஸ் லொக்கேட்டட் க்ளோஸ் டுகெதர், ஒவ்வொரு ஜீனும் இன்னொரு ஜீன் வந்து க்ளோஸ் டுகெதர் இருந்துச்சுன்னா அது என்ன சொல்லணும், லிங்க்டு ஜீன்ஸ் சொல்லணும். இது என்ன ஜீன் சொல்லணும், லிங்க்டு ஜீன்ஸ். பட் த டூ ஜீன்ஸ் தட் ஆர் சஃபிஷியன்ட்லி ஃபார் அப்பார்ட், ஃபார் எக்ஸாம்பிள் ரெண்டு ஜீன்ஸ் வந்து ரொம்ப தூரத்தில் இருக்குது ஃபார் அப்பார்ட் ஆன் த சேம் குரோமோசோம், இட் இஸ் கால்ட் அன்லிங்க்டு ஜீன்ஸ் ஆர் சிண்டெனிக் ஜீன்ஸ். அண்ட் திஸ் சச் கண்டிஷன் இஸ் கால்ட் சிண்டெனின்னு சொல்லலாம். ஓகே, ஸோ ஃபார் அப்பார்ட் மீன்ஸ் இட் இஸ் கால் அன்லிங்க் ஜீன்ஸ். வென் த ஜீன்ஸ் ஆர் லிங்க் டுகெதர் மீன்ஸ் தட் இஸ் சேம் குரோமோசோம் இட்ஸ் கால் லிங்க்டு ஜீன்ஸ். ஓகே, இட் இஸ் டு பி டிஃப்ரென்ஷியேட்டட் பை த வேல்யூஸ் ஆஃப் ரீகாம்பினேஷன் ஃப்ரீக்வன்சி. ஸோ இப்போது வந்து லிங்க்டு ஜீன் சொல்கிறீங்க, ரொம்ப கிட்ட இருந்தால் ஜீன் வந்து லிங்க்டு ஜீன் சொல்கிறீங்க, ரொம்ப தூரத்தில் ஜீன்ஸ் இருந்தால் அது அன்லிங்க்டு ஜீன் சொல்கிறீங்க, ஆர் அதர்வைஸ் கால் சிம்டனிக் ஜீன் சொல்கிறீங்க. இப்போ அதோட ரீகாம்பினேஷன் ஃப்ரீக்வன்சி எப்படி சார் கண்டுபிடிப்பீங்க அப்படின்னு சொல்லும்போது, இஃப் த ரீகாம்பினேஷன் ஃப்ரீக்வன்சி வேல்யூஸ் மோர் தென் 50%, 50% இருந்துச்சுன்னா, மோர் தென் 50% ஆஃப் த டூ ஜீன்ஸ் இட் இஸ் கால் அன்லிங்க்டு. அப்போ அன்லிங்க்டு எதை சொல்லுங்க, இந்த ரெண்டும் ரொம்ப தூரத்துலேருந்தா அன்லிங்க்டுன்னு சொல்கிறீங்க, அப்போ அதோட பர்சன்டேஜ் 50% இருக்கணும். ஓகே, 50%. இப்போ இந்த ரெண்டு ஜீன்ஸ் நீங்கள் என்ன சொல்லலாம்னா, பேரண்டல் ஃபார்ம்ஸ் கூட சொல்லலாம். இந்த ரெண்டு ஜீன்ஸ் என்ன சொல்லலாம், பேரண்டல் ஃபார்ம்ஸ். நீங்கள் பார்த்தீங்களா இந்த லிங்கேஜில் பார்த்தீங்க 44, இதில் ஒரு 44, அப்போ 88% வந்து பேரண்டல் ஃபார்ம்ஸ். அப்போ ரெண்டுமே வந்து என்ன ஜீன்ஸ், அன்லிங்க்டு ஜீன்ஸ். பர்சன்டேஜ் மோர் தென் 50, இந்த ரீகாம்பினேஷன் ஃப்ரீக்வன்சி இஸ் லெஸ் தென் 50 அப்படின்னா, நீங்கள் அதில் லிங்கேஜில் பார்த்தீங்க 66, அப்போ 12% இருந்தது. அப்போ ரெண்டுமே கிட்ட இருக்குது, அந்த ஜீன்ஸ் வந்து ரொம்ப கிட்ட இருந்தால் அது லிங்க்டு ஜீன்ஸ். அப்போது லெஸ் தென் 50, ஸோ தே ஆர் லிங்க்டு. க்ளோஸ்லி லொக்கேட்டட் ஷோ ஸ்ட்ராங் லிங்கேஜ், அப்போ லிங்கேஜ் இங்கே நடந்திருக்கு. வால் ஜீன்ஸ் வைட்லி லொக்கேட்டட் ஷோஸ் ரொம்ப தூரத்தில் இருந்துச்சுன்னா அது வந்து வீக் லிங்கேஜ், கிட்ட இருந்துச்சுன்னா அது ஸ்ட்ராங் லிங்கேஜ். அப்போ இங்கே லிங்கேஜ் இந்த குரோமோசோம் ஒரு குரோமோசோமும் இன்னொரு குரோமோசோம் லிங்கேஜ் நடந்திருக்கு அப்படின்னு சொல்லலாம், லிங்க்டு ஜீன்ஸ். ஓகே, ஸோ திருப்பம் சொல்கிறேன், இஃப் த ரீகாம்பினேஷன் ஃப்ரீக்வன்சி வேல்யூஸ் மோர் அப்படின்னா அன்லிங்க்டு ஜீன்ஸ், ரெண்டுமே அன்லிங்க் ஜீன்ஸ், ரொம்ப தூரத்தில் அன்லிங்க் ஜீன்ஸ். அப்போ பர்சன்டேஜ் வந்து 50 மேலே இருக்கும். ரெண்டு ஜீன்ஸ் வந்து கிட்ட இருந்துச்சுன்னா அது லெஸ் தென் 50, அப்போ இது வந்து லிங்க்டு ஜீன்ஸ், ரீகாம்பினேஷன் நடந்திருக்குன்னு அர்த்தம். இந்த இடத்துல ஒரு குரோமோசோம் இன்னொரு குரோமோசோம் ரீகாம்பினேஷன் நடந்திருக்கு, இல்லை லிங்கேஜ் நடந்திருக்குன்னு கூட சொல்லலாம். ஓகே, ஸோ வாட் இஸ் கப்ளிங் அண்ட் ரிப்பல்ஷன்ஸ் அப்படின்னு உங்களுக்கு டாபிக் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். த டூ டாமினன்ட் அலீல்ஸ் ஆர் ரெசிசிவ் அலீல்ஸ், ரெசிசிவ் அக்கர்ஸ் இன் த சேம் இந்த குரோமோசோம்ஸில், டாமினன்ட் அலீல்ஸ் கேபிட்டல் ஏ கேபிட்டல் பி அண்ட் ரெசிசிவ் அலீல்ஸ் ஸ்மால் ஏ ஸ்மால் பி அக்கர்ஸ் இன் த சேம் குரோமோசோம்ஸ் டு பி இன்னெரிட் டுகெதர் இன் த சேம் கேமெட்ஸ். ரெண்டுமே இன்னெரிட் ஆச்சுன்னா இது கப்ளிங். ஓகே, ஸோ சேம் ஹோமோலகஸ் குரோமோசோம்ஸ் இன் த சேம் கேமெட் இஸ் கால் கப்ளிங். இப்போது இதுவே இன்டர்சேஞ்ச் பண்ணிங்கன்னா, இதோட பண்புகள் இங்கே வந்து இதோட பண்புகள் இப்படி வந்துச்சுன்னா அது கால் ரிப்பல்ஷன் சொல்லலாம். இஃப் த டாமினன்ட் அலீஸ் ஆர் ரெசிஸ் அலீஸ் ஆர் ப்ரெசன்ட் டிஃப்ரெண்ட் அப்படின்னா, இங்கே இருக்கிற பி கேமெட்ஸ் இங்கே வந்திருக்கு பாருங்கள், இங்கே இருக்க ஸ்மால் லெட்டர் பி வந்து இப்படி இன்டர்சேஞ்சாக இருக்குது. அப்போ டூ டிஃப்ரெண்ட் கேமெட்ஸ் ஆஃப் ஹோமோலகஸ் குரோமோசோம் தே இன்னர் அப்பார்ட் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் கேமெட்ஸ் அப்படின்னு இடம் பெயர்ந்திருக்கு, ரொம்ப தூரம் போயிருக்குன்னு சொல்லியிருக்கலாம், இல்லை இன்டர்சேஞ்ச் இருக்குன்னு சொல்லலாம். திஸ் கால் ரிப்பல்ஷன்ஸ். அப்போ கப்ளிங் இஸ் கால்ட் அஸ் சிஸ் கான்ஃபிகரேஷன்ஸ், சேம் ஹோமோலகஸ் in the same gametes and two different of homologous they inherit apart from different gametes into different gametes, that is interchange or recombination is called repulsions or transconfigurations. This is cis configuration solano. Okay, so these are the two aspects of coupling and repulsion. Coupling oda ratio vandu 7:2. ஏற்கனவே நீங்கள் உங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்க, வாட் இஸ் த ரேஷியோ ஆஃப் கப்ளிங் சொல்லுங்கள், 7:1:1:7. ஆனால் அதேமாதிரி ரிப்பல்ஷனோட ரேஷியோ இது அப்படியே மாற்றி போடும், 1:7:7:1 இப்படியே மாற்றி இன்டர் இங்கே வந்து 1:1:1, இங்கே இடையில் வந்து 7:7. அப்போ ரிப்பல்ஷனோட ரேஷியோ 1:7:7:1. ஓகே, ஸோ அடுத்த டாபிக் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா கம்ப்ளீட் லீக்கேஜ். வாட் இஸ் கால் கம்ப்ளீட் லீக்கேஜ், வாட் இஸ் கால் இன்கம்ப்ளீட் லிங்கேஜ். இஃப் த சான்சஸ் ஆஃப் செப்பரேஷன் ஆஃப் டூ லிங்க்டு ஜீன்ஸ் ஆர் நாட் பாசிபிள். இப்போ இந்த ரெண்டு லிங்க்டு ஜீன்ஸை வந்து நம்ம செப்பரேட் பண்ண முடியுமா, அது பாசிபிள் இல்லை அப்படின்னு சொல்கிறாங்க. தோஸ் ஜீன்ஸ் ஆர் ஆல்வேஸ் ரிமைன் டுகெதர், இந்த ரெண்டு ஜீன்ஸ் ரொம்ப எப்பயுமே ஒன்றாக தான் இருக்கும், இதை செப்பரேட் பண்ண முடியாது. ஆஸ் எ ரிசல்ட் ஒன்லி பேரண்டல் காம்பினேஷன் ஆர் அப்சர்வ்ட் அப்படின்னா, இது பேரண்டல் காம்பினேஷன்ஸ் நம்மளுக்கு பேரண்டோட பண்புகள் வெளிப்படும் சொல்கிறாங்க. அப்போது தி த லிங்க் டிஜீன்ஸ் ஆர் லொக்கேட் வெரி க்ளோஸ் டுகெதர், இந்த லிங்க் டிஜீன்ஸ் வெரி க்ளோஸ் டுகெதர் ஆன் த சேம் குரோமோசோம், சச் ஜீன்ஸ் டு நாட் எக்ஸிபிட் க்ராசிங் ஓவர். அப்போது பேரண்டல் ஃபார்மேஷன் வந்திருக்குன்னா அங்கே க்ராசிங் ஓவர் நடந்திருக்காது. ஓகே, இந்த ரெண்டு ஜீன்ஸை பிரிக்க முடியல. அப்போ பேரண்டல் ஃபார்மேஷன்ஸ் வந்து காம்பினேஷன்ஸ் நான் பேரண்டோட பண்பு வந்து வந்திருக்குன்னு சொல்கிறீங்க. அப்போ லிங்க்டு ஜீன்ஸ் வெரி க்ளோஸ் டுகெதர், அப்போ இங்கே என்ன நடந்திருக்கா, க்ராசிங் ஓவர் நடந்திருக்காது. ஓகே, க்ராசிங் ஓவர் டஸ் நாட் எக்ஸிபிட் க்ராசிங் ஓவர் மீன்ஸ் இட் இஸ் கால் கம்ப்ளீட் லிங்கேஜ். ஸோ இது எதில் இருக்குன்னா ரேர் தட் இஸ் பட் ரிப்போர்ட்டட் இன் மேல் ட்ரோசோஃபில்லா.
ஃப்ரூட் ஃப்ளைன்னு சொல்லியிருக்கேன், மேல் ட்ரோசோஃபிலாவில் இருக்கும். சிபி பிரிட்ஜஸ் 1919 டிஸ்கவர் த க்ராசிங் வாய்ஸ் ஓவர் இஸ் கம்ப்ளீட்லி ஆப்சன் சம் ஸ்பீசிஸ் மேல் ட்ரோசோஃபிலா. அவர் என்ன சொல்லலாம்னா சில ஸ்பீசிஸ் மேல் ட்ரோசோஃபிலா கம்ப்ளீட்லி ஆப்சன் சொல்கிறாங்க க்ராசிங் ஓவர். வாட் இஸ் கால் இன்கம்ப்ளீட் லிங்கேஜ் மீன்ஸ் த டூ லிங்க் ஜீன்ஸ் ஆர் ஃபார் அப்பார்ட், ரொம்ப ரெண்டு ஜீன்ஸ் ரொம்ப தூரத்தில் இருக்குது. த சான்சஸ் ஆஃப் செப்ரேஷன், இது ஈஸியாக செப்ரேட் பண்ணலாம், இதுவும் இதுவும் தனியாக செப்ரேட் பண்ணலாம், அதில் செப்ரேஷன் பண்ண முடியாது. கிட்ட இருந்துச்சுன்னா இந்த ஜீன்ஸ் வந்து நம்ம என்ன பண்ண முடியாது, ரெண்டு ஜீன்ஸை செப்ரேட் பண்ண முடியாது, அங்கே க்ராசிங் ஓவர் நடக்காதுன்னு சொல்கிறீங்க. இங்கே ரெண்டு ஜீன்ஸ் என்ன சொல்கிறாங்கன்னா ரொம்ப தூரத்தில் இருக்குன்னு சொல்கிறாங்க, அப்போ வந்து செப்ரேஷன் ஈஸியாக இருக்கும். ஆஸ் எ ரிசல்ட் உங்களுக்கு வந்து பேரண்டல் ஃபார்ம்ஸும் கிடைக்கும், நான் பேரண்டல் காம்பினேஷன்ஸ் இருக்கும். ஆர் அப்சர்வ் த லிங்க்டு ஜீன்ஸ் எக்ஸிபிட் சம் த லிங்க்டு ஜீன்ஸ் எக்ஸிபிட் சம் க்ராசிங் ஓவர், அப்போ இங்கே க்ராசிங் ஓவர் நடக்கும். திஸ் ஃபினாமினஸ் இன்கம்ப்ளீட் லிங்கேஜ், ஓகே இன்கம்ப்ளீட் லிங்கேஜ் சொல்கிறோம். அப்போ செப்ரேஷன் நடக்கும், ரெண்டு அன்லிங்க்டு ஜீன்ஸ், இது வந்து அன்லிங்க்டு ஜீன்ஸ் சொல்லலாம், இது வந்து செப்ரேஷன் நடக்கும், அங்கே க்ராசிங் ஓவர் நடக்கும்னு சொல்கிறாங்க. அப்படின்னா இன்கம்ப்ளீட் லிங்கேஜ் சொல்கிறாங்க. This was observed in maize. மக்காச்சோளத்தில் நடக்கும். இட் வாஸ் ரிப்போர்ட்டட் பை அட்சின்சன். ஓகே ஸோ திஸ் ஆர் த டூ கேரக்டர்ஸ் ஆஃப் லிங்கேஜ், ஒன் இஸ் இன் கம்ப்ளீட் லிங்கேஜ் அண்ட் இன்கம்ப்ளீட் லிங்கேஜ். ஸோ அதர் டாபிக்ஸ் வி கேன் சி இன் நெக்ஸ்ட் கிளாஸ். தேங்க் யூ.